ஒரு பறவைக்கு தெரியாது தன்னுடைய லைஃப் டைம் என்ன அப்படின்றது. ஒரு ஹியூமன் 120 இயர்ஸ் வரைக்கும் வாழலாம் அப்படின்ட்டு சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய டெத் எப்போ வரும் அப்படின்றது யாருக்குமே தெரியாது. ஆனால் ஒரு பறவை அடுத்தடுத்த வேலைக்கு சாப்பாடை தேடி அது பறந்து போயிட்டே தான் இருக்கும். ஆனால் சாப்பாடு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்றது அந்த பறவைக்கு தெரியாது. பட் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அது உணவை தேடி போய்கிட்டே தான் இருக்கும். சாப்பாடு தேடி போகும்போது அது பறக்கும் போது நிறைய கஷ்டங்கள் வரும். அந்த கஷ்டத்தை எல்லாமே தாங்கிட்டு தான் உணவை தேடி அந்த பறவை போய்கிட்டே இருக்கு. உணவு கிடைச்சதும் தன்னுடைய குட்டிகளுக்கும் சேர்த்து தான் அந்த சாப்பாடை பிரித்து கொடுக்கும். பட் அறிவு உள்ள ஹியூமன்ஸ் நம்ம எந்த ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணக்கூடாதோ அந்த ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ணுறோம். நம்மளுடைய டிஸ்ட்ராக்ஷனுக்கு தான் நிறைய இம்பார்ட்டன்ஸ் தரும். கிடைக்காத விஷயத்தை நினச்சி இது நம்மளுக்கு கிடைக்கவே இல்லையே அப்படின்ட்டு நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம டிஸ்ட்ராக்ஷனுக்கு ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்மளுடைய ட்ரீம்ஸ் அண்ட் கோல்ஸில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். டோன்ட் ஸ்டாப் அன்டில் யூ ஆர் ப்ரவுட். இனி உங்களுடைய கிடைக்காத விஷயத்துக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறதை விட்டுட்டு உங்ககிட்ட என்ன இருக்கோ அந்த விஷயத்தை யூட்டிலைஸ் பண்ணி வாழுங்க. ஃபோக்கஸ் ஆன் யுவர் செல்ஃப், ஃபோக்கஸ் ஆன் யுவர் ஒர்க், அச்சீவ் யுவர் கோல்ஸ்.